ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸ் எடுத்துருக்கோம். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பப்பிங்கிற ஒரு படத்தில் ஒரு 3 பேர் சேர்ந்து பேசின ஒரு டைலாக்கை இப்போ நான் பேசி கட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னப்பா பிரச்சனை அண்ணே? இவங்க ஒரு கிரவுண்டு வச்சுருக்காங்கண்ணே. இதில் வேறு விளையாட விட மாட்டேறாங்கண்ணே. 1.5 வருஷமாக பால் பொறுக்கி போடுறதுக்கு பஞ்சர் அடிக்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கண்ணே. என்ன காரணம் விட்டு கேட்டு சொல்லுங்கண்ணே. இப்போவே கிளம்பிடுறோம். ஏப்பா சின்ன பசங்க சண்டை போட்டுருக்காதே, என்ன பிரச்சனை சொல்லுங்கப்பா, அவங்க நானே பேசுறேன். அவங்களாம் ஹவுசிங் போர்ட் பசங்கண்ணே. ஹவுசிங் போர்ட்னா அவங்களாம் எங்களால் விளையாட முடியாதுண்ணே. உள்ளே வந்தால் கலீஜ் பண்ணிடுவாங்க. கலீஜே பண்ணிடுவாங்களா? ஏப்பா ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தா தானே நல்லா விளையாட மாட்டேன்னு தெரியும். அப்படியெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியாதுண்ணே. வாய்ப்பு கொடுக்க முடியாதா? இப்படி தான் 25 வருஷம் முன்னாடி ஒருத்தர் பெரிய நடிகனானு கனவோட தூத்துக்குடியிருந்து மெட்ராஸ் வந்து இறங்கினான். ஏறாத ஸ்டூடியோ இல்லை, பார்க்காத டைரக்டர் இல்லை, போகாத ஷூட்டிங் இல்லை, ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல. 10 வருஷம் ஆச்சு, கல்யாணமும் ஆச்சு, 3 குழந்தைகளும் பிறந்தாச்சு. வயிற்று பொழப்புக்காக ஸ்டண்ட் யூனியனில் சேர்ந்து கையை ஊனி கரணை அடித்து அடிப்பட்டு அசிக்கப்பட்டு எப்படியோ 3 குழந்தைகளையும் கரை சேர்த்தாச்சு. 55 வயசில் நின்று திரும்பி பார்க்கும்போது, வாழ்க்கையில் தோற்று போயிட்டு நினைக்கும் போது ஒரே ஒரு ஃபோன் கால். டாய், அடுத்த படத்துக்கு நீ தாண்டா பெரிய வில்ல அப்படின்னு சொல்லி ஒரு மகா பெரிய டைரக்டர் கூப்பிட்டு சொன்னார். இன்னைக்கு தேதியில் அவன் பேர் தெரியாத ஆளே கிடையாது. 25 வருஷம் முன்னாடி கிடைச்ச வாய்ப்பு, அதே வாய்ப்பை நான் உனக்கு தரேன். நாளைக்கு நீ இறங்கி கிரவுண்டில் இறங்கி விளையாடுற. ஒரு பேசுகிற டைலாக் தான். இதே வந்து மொட்டை ரொம்ப கரகரன்னு ஒரு பேசுகிற மாதிரி இருக்கும். அதை நம்ம கட்டின மாதிரி பேசணும்னா கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம். அதுவும் நம்ம பேசினா ஹாய் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அவர் பேசணும் அப்படிம்பாரு. சின்ன சின்ன டைலாக் எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக வந்துடும். தளபதி அப்படிங்கிறது, தளபதி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன டைலாக். ரொம்ப தொண்டை கடிச்சு உங்களுக்கு எப்படி பேசுவீங்க அந்த மாதிரி, அது மாதிரி ஹாய் தளபதி அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும் ஈஸியாக. ஹாய் தளபதி 5000 இன்க்ரிமெண்ட். அவ்வளோதான். இது மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீடியம் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ ஒரு நல்ல வாய்ஸோட மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.